விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மயிலம் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பங்குனி உத்திர திருவிழாவானது 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினமும் சுவாமி பல்வேறு வகையான வாகனங்களில் வீதி உலா காட்சி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான 9ஆம் நாள் திருவிழா திருத்தேரோட்டம் 31ஆம் தேதி காலை 6 மணிக்கு நடைபெற்றது. 10ஆம் நாள் நிகழ்ச்சியான பங்குனி உத்திரமும் தொடர்ந்து அக்னி குளக்கரையில் தீர்த்தவாரி உற்சவமும் நடைபெற்றது. இரவு பங்குனி உத்திர பெருவிழாவின் கொடி இறக்கப்பட்டு மலைமேல் வைத்திருந்த வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கீழே உள்ள அக்னி குளத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பலில் அமர்த்தப்பட்டு தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. அக்னி குளக்கரை சுற்றி திரளான பக்தர்கள் தீபமேற்றி கந்தனுக்கு அரோகரா, மயிலம் முருகனுக்கு அரோகரா என்று கோஷமிட்டு வழிபட்டனர். குளக்கரையில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சுவாமி 3 முறை வலம் வந்ததை தொடர்ந்து மலையிலுள்ள ஆலயத்திற்கு ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டார்.